ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டார்க் நேச்சரில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு குட்டி தோட்டத்தை தான். அதை எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஒரு பார்க் ஃபீல் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. செடியெல்லாம் இப்படி தான் இருக்குது. ரொம்ப எல்லாம் சுத்தம் பண்ணாமல் அப்படியே போட்டுட்டேன், காட்டில் வேலை இருந்ததால். இனிமேல் தான் எல்லாம் க்ளீன் பண்ணணும். சப்போட்டாவை மட்டும் வெட்டி விட்டு வச்சுருந்தேன். வாழையெல்லாம் அறுத்து விடாமலே அப்படி அப்படியே விட்டதால் இங்கே அப்படியே சருவாக மாறிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் க்ளீன் பண்ணி இழுத்துட்ருக்கேன். என்னால் இழுக்கவே முடியல, வெட்டி தான் எடுக்கணும். இந்த சின்னதாக வர்றதெல்லாம் இனிமேல் நமக்கு இந்த இடத்துல வேண்டாம், வேறு இடம் மாற்றி தான் நடணும். அதனால் இதை க்ளீன் பண்ணிடுவேன். அடுத்தது இது ஒரு குண்டு மல்லி செடி தான். இது என்கிட்ட 4-5 செடி இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப அடப்பாக இருக்கிறதால இது வேண்டாம், அந்த செடி இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு அறுத்து எடுத்துட்ருக்கேன். தூதுவளை செடியும் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து படர்ந்துட்டுருக்கு. அறுத்து எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. இந்த சீத்தா கண்ணையும் பார்த்திங்கன்னா கழித்து விட்டாச்சு. அப்புறம் மிச்ச வேலையெல்லாம் நைட்டில் தாங்க அப்படியே செஞ்சேன். வாழை இலை அறுத்து போட்டிருந்தது, அதை கூட்டி பெருக்கி க்ளீன் பண்ணுறது. செடியில் மட்டும் நைட்டில் கை வைக்காமல் கீழே என்ன வேலையோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், செஞ்சு முடிச்சிட்ட வாட்டி எப்படி இருக்குன்னு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த இடமே ஒரு பார்க் மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. இந்த கல்லெல்லாம் முன்ன கீழே இருந்துச்சு, அதுக்கு வந்து கீழே ஒரு கல்லை கொடுத்து நல்லா உட்கார்ற மாதிரி ஆக்கியாச்சு. இந்த கருங்கல்லையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ட வாட்டி தாங்க இந்த மாமரமே வந்து மூச்சு விட்டுருக்கும், அவ்வளோ அடப்பு இருந்துச்சு. இது வந்து இட்லி பூச்செடி 2 இருக்குது இந்த இடத்துல. அவ்வளோதான், ஒரு லுக் நல்லா இருக்குது. எனக்கே பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நாள் கழித்து இந்த இடத்த க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பார்க் மாதிரி ஒரு ஃபீல். இந்த வாழையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு, இந்த கல்லும் பார்த்திங்கன்னா அது மாதிரி உட்காரதுக்காக தான் போட்டிருந்தோம். அது லோடு போச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இதையும் கீழே தள்ளி விட்டுட்டாங்க. இதெல்லாம் யாராவது ஆள் வந்தால் தான் எடுத்து வைக்க முடியும், ரொம்ப பெரிய கல். அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன், யாராவது வர அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு முன்னாடி தூங்கி எழுந்த உடனே வந்து பார்த்தா இப்படி தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அது எவ்வளோ நாள் நான் க்ளீன் பண்ணேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வாழையை கட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, இது இவ்வளோ வளர்ந்துருச்சு. அவ்வளோ நாள் வரைக்கும் நான் இதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் ரொம்ப நைட்லலாம் அப்படி தான் வேலை செஞ்சிட்ருந்தோம். இப்போ தான் அந்த மாமரம் மூச்சே விடும், அந்தளவுக்கு அடப்பு இருந்துச்சு. இந்த கண்ணுக்கு பார்த்திங்கன்னா வெளிச்சமே இல்லை, இப்போ தான் வெயிலே படுது. அடப்பெல்லாம் எடுத்து விட்டுட்டா வாட்டி. ஈவினிங்கில் டீ எடுத்துகிட்டு வந்து போட்டு உட்காந்து குடிக்கிறதே, கட்டில் எடுத்துகிட்டு வந்து போட்டு எங்கள் அப்பாலாம் படுத்துப்பார் இந்த இடத்துல. நல்லா நிழலாக தான் இருக்கும், ரொம்ப வெயிலாக இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.